ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மினி வீடியோ. இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ஃபுல்லாக ஃப்ளட் வந்துட்டு அதை பார்க்க தான் இன்றைக்கி போகிறோம். நம்ம வீட்லேயும் கொஞ்சம் ஃப்ளட் வந்துட்டு சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கே போகிறோன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊரில் உள்ள ஆற்றுக்கு தான் கைஸ் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்லலாம் பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சாக்கடையாக ஓடி போயிட்டு எங்கேயோ. அடுத்து இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் கைஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பனங்குடியில் உள்ள ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா 2 நாள் மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே தான் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஏரி குளம் எல்லாத்துலேயும் தண்ணி ரொம்ப வந்து நம்ம வீட்டு வரைக்கும் பாதி கொஞ்சம் இடத்துல வந்துட்டு சரி அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி விட்டு இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு மழை நின்றுருக்கு. அதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பனங்குடியில் உள்ள ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கோம். அதோ தெப்ப குளத்தை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க அந்த தெரிஞ்சு பார்த்திங்கன்னா அதுதான் எங்கள் பெரிய தெப்ப குளம். பாருங்கள், நேற்றோட கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. சரி வாங்க போய் பார்ப்போம். ஆனால் மழை இன்னும் விட்ட மாதிரி தரல, இன்னும் பெஞ்சிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதை பார்க்குறக்கு ஒரு 4-5 பேர் வந்திருக்காங்க. சரி இங்கே பாருங்கள், எங்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் வழியாக தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி கைஸ். நேற்று ஃபுல்லாக இப்போ தான் கொஞ்சம் தண்ணி போயிருக்கு. ஆனாலும் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி வெளியே வருதுன்ட்டு. இதில் தாங்க நம்ம ரோடு அடுத்து நம்ம வீடு வரைக்கும்லாம் தண்ணி வந்துட்டு இப்போ தான் கொஞ்சம் நாங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். திருப்பி தண்ணி வந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான் அரோகதி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் ரசிச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு கிடந்தோம். எங்கள் அம்மா, நான், என் தங்கச்சி எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அடுத்து எனக்கு ஒரு மைண்ட் வாய்ஸ், இதை பக்கம் இருக்கலாமாடா ஜனங்க வரும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்சைடு பார்த்தது போடும், நம்ம ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போம். இது பேக் வியூ, அதனால் நம்ம ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போன்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஓகே, இதுதாங்க ஃப்ரண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக ஆச்சுன்னா, ஏன்னா பார்த்திங்கன்னா டியூரேஷன் பத்தலை. இங்கே பாருங்கள் தண்ணி நேற்று இதோட சரியான தண்ணி கைஸ். எனக்கு முட்டி வர தண்ணி இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்புறம் என் தங்கச்சிலாம் முழுகிடுவா. அப்புறம் நாங்கள் அந்த தெப்பக்குளம் நனைஞ்சிட்டு இருந்ததை பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். நிறைய மெசேஜ் வேறு வந்துட்டுருக்கு, புழுக்கு சத்தம் கேட்டுட்ருக்கு. சரி கைஸ், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தெப்பக்குளத்தை போகிறோம். நீங்களும் நல்லா பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா திடீர்னுட்டு அவர் சேர்த்துக்குள்ளே காலை விட்டுட்டு எங்கள் கால் உள்ளே போயிட்டு மாட்டிக்கிட்டு அப்புறம் அதை வீடியோ எடுக்காமல் இங்கே தாங்க ஆறு இருக்குது, ஹனுமான் நதின்ற ஒன்று இருக்குது. ஹனுமான் நதி என் பேர் வந்துச்சுன்னா அதுக்கு பெரிய வரலாறு இருக்குது. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுதேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹனுமான் நதியை பார்க்க தாங்க போயிட்டுருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாக அந்த பாலத்துக்கு மேலே வர தண்ணி தான். ரோடு ஃபுல்லாக பிளாக்கு. நேற்று எவனும் ஊருக்கு வர முடியாது, எவனும் ஊரை விட்டு வெளியவும் போக முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த சைடு பார்த்ததா தான் இந்த சைடு தாங்க நிறைய தண்ணி போயிட்டு இருந்தது. அப்புறம் நாங்கள் இதையும் கொஞ்சம் ரசிச்சிட்டு இருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்க்க ஒரு கூட்டம் வருதா, என்னடா இது அப்படின்ட்டு தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரிட்டன் கிளம்பி போயிட்டுருக்கோம். பார்த்து போனோம், வீட்டுக்கு கிளம்புதான்ட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. சரி அப்புறம் நாங்களும் போயிட்டு இருக்கும்போது ஆற்றுலேருந்து தண்ணி வெளியே வந்துட்டு இருந்தது நிறைய. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்களும் வீட்டுக்கு வந்து டீ குடிச்சிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க கைஸ். பாய்.